Hi students, today we are going to discuss the topics conics. A conic is the locus of the point which moves in a plane. So this is the point on the locus, so that its distance from the fixed point, that fixed point is what? S, x1 comma y1, this is the focus. Bios a constant ratio, that is what? SP and the distance from the fixed line. This is what? Fixed line. This is the fixed point. This is what? Moving point. So P is a moving point and S is a fixed point and M is a fixed line. In the S solumbadi pair fixed point solumbad, that is what? Focus. And the moving point P and the fixed line L. So M, that is what? It is a directrix and so long. The fixed line, that is what? Directrix. So the conic is definition is nothing but the constant ratio to be its distance from the fixed line. So on the fixed point to go on the fixed line, constant ratio, that is called conic. So fixed point is focus and fixed line, that is directrix, and a constant ratio E, that is what? Eccentricity E in so long. Eccentricity E. So the SP by PM is equal to E. In the E when the equal to 1 in the channel, that is called parabola. And E is less than 1, that is called ellipse. And E is greater than 1, that is called hyperbola. So the mono type of the number pang from the conic sections. The first type parabola, the second one ellipse, and the third one hyperbola. So E is equal to 1 in solumbadu parabola, E is less than 1 in solumbadu ellipse, E is greater than 1, that is called hyperbola. So first general equation of conic. So SP by PM is equal to E, already know. So SP is equal to the distance between the focus and the moving point. So already focus namgena eduthukom x1 comma y1, that is focus, and moving point x comma y. So the distance between two points, what is the formula? X minus x on the whole square plus y minus y1 the whole square, square root of x minus x on the whole square plus y minus y1 the whole square. The next distance between PM. So P is a moving point and M is a fixed line. So PM is equal to modulus of lx plus my plus n the whole divided by square root of l square plus m square. This is the PM. Now SP by PM is equal to E. So that concept I am taking here. So SP by PM is equal to E. Then SP is equal to what? E into PM. So squaring on both sides, you will get SP the whole square is equal to E square into PM square. So already you know the value of SP. Square root of L, square root of x minus x on the whole square plus y minus y on the whole square. SP square solumbadu square root get cancel. So next E square into PM square. So modulus of LX plus MY plus N divided by root of L square plus M square. So the whole square. So while taking the square root and if you solve, we'll get the conic equation. So general equation of conic equation. Ax square plus bxy plus cy square plus dx plus ey plus f is equal to 0. So idha neenga vandu solve pannana namakku enna kedaikum. So ax square plus bxy plus cy square plus dx plus ey plus f equal to 0. This is the general equation of conic. Okay, so here b square minus 4ac is equal to 0, that is called a parabola. That conic is what? E equal to 1, that is the conic is parabola. This conic is parabola. So b square minus 4ac less than 0, which implies eccentricity is less than 1. This type of conic is what? Ellipse. The next one, b square minus 4ac is greater than 0, then e is greater than or equal to 0, e is greater than 1, this is what? Hyperbola. So next, so parabola, first we discuss parabola. Parabola is, four types of parabola is there. So first type, open rightward. So let us take x axis and y axis. So this is vertex.
ஸோ இது இது பேர் தானது பெரபோலான்னு சொல்லுவாங்க. ஓப்பன் ரைட் வேர்டில் இருக்கலாம், ஓப்பன் ரைட் சைடில் இருக்கனால திஸ் இஸ் கால்டு ஓப்பன் ரைட் வேர்ட் பெரபோலா. ஸோ ஆல்ரெடி நோ த ஃபிக்ஸட் பாயிண்ட் எஸ். ஸோ எஸ் ஆஃப் ஏ கமா ஜீரோ அண்டு வெர்டெக்ஸ் 0,0. இந்த ஃபிக்ஸட் பாயிண்ட் மேலே பாஸ் ஆகுறது பேர் தான் லேட்டஸ்ட் ரெக்டம். இந்த ஃபிக்ஸட் பாயிண்ட் மேலே ஒரு லைன் பாஸ் ஆகுது பாருங்கள், திஸ் இஸ் கால்டு லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ. ஸோ இந்த ஃபோக்கஸ் ஓப்பன் ரைட் வேர்டில் ஃபோக்கஸ் வந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஏ. ஸோ 0,0 இந்த லைன் இந்த ஃபோக்கஸ் மேலே பாஸ் ஆகிற பாயிண்ட் பேர் என்னது லைன் பேர் லேட்டஸ்ட் ரெக்டம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு லைன் வரும், தட் இஸ் கால்டு டைரக்ட்ரிக்ஸ். ஸோ த எக்ஸஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. லேட்டஸ்ட் ரெக்டம்க்கு ஆப்போசிட்டில் ஒரு லைன் வரும், தட் இஸ் கால்டு லேட்டஸ்ட் அண்ட் சாரி டைரக்ட்ரிக்ஸ். ஸோ தட் இஸ் வாட் டைரக்ட்ரிக்ஸ். இது என்னது லேட்டஸ்ட் ரெக்டம், லேட்டஸ்ட் ரெக்டம். ஸோ ஃபோக்கஸ் மேலே பாஸ் ஆகிறது அந்த லைன் பேர் லேட்டஸ்ட் ரெக்டம். பி ஆஃப் எக்ஸ் அண்ட் எக்ஸ் கம ஒய் இஸ் எ மூவிங் பாயிண்ட், பி ஆஃப் எக்ஸ் கம ஒய் இஸ் எ மூவிங் பாயிண்ட். ஸோ த டிஸ்டன்ஸ் பிட்வீன் இது லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம். ஸோ அந்த லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் இது அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதோடய லென்த் வந்து 4a. ஸோ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் 4a. ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா ஒய் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4ax. ஓப்பன் ரைட் வேர்டுனா பெரபோலா ஈக்குவேஷன் அது ஒய் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4ax. இது என்ன ஆக்சஸில் இருக்குன்னு பார்த்தோன்னா என்ன ஆக்சஸில் இருக்குது, எக்ஸ் எக்ஸ் ஆக்சஸில் இருக்குது. எக்ஸ் ஆக்சஸ் சொல்லும்போது ஒய் ஈக்குவல் டு 0. நெக்ஸ்ட் வெர்டெக்ஸ் 0,0 அண்ட் ஃபோக்கஸ் 0,0. லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ, ஏன்னா எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ தான், ஒய் ஈக்குவல் 0 இல்லை. நெக்ஸ்ட்டு டைரக்ட்ரிக்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கும், எக்ஸஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ அண்ட் லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் 4a. இது வந்துட்டு அபவுட் ஆரிஜினில் ஈக்குவேஷன். இது வந்து என்னது வெர்டெக்ஸ் வந்து 0,0 இருக்கும்போது இது பெறப்படலாம். ஸோ நெக்ஸ்ட் ஓப்பன் ரைட் வேர்ட், இந்த வெர்டெக்ஸ் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் ஹெச் அந்த ஹைட் வந்து கே அந்த மாதிரி போச்சுன்னா அப்போ வந்துட்டு என்ன ஈக்குவேஷனாக பெறப்படலான்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட் ஓப்பன் ரைட் வேர்ட் வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே ஆர் பேரலல் டு எக்ஸ் ஆக்சஸ்ன்னு சொல்லலாம். இது அலாங் எக்ஸ் ஆக்சஸ் மேலே இருக்குது, இதெல்லாம் எக்ஸ் ஆக்சஸ் மேலே இருக்குது, இது எக்ஸ் ஆக்சஸ்க்கு பேரலாக இருக்கும்போது அதனோடய வெர்டெக்ஸ் பார்த்தோன்னா ஹெச் கம் ஓகே. ஸோ அதான் எங்கள்கிட்ட இருக்கேன், இது ஹெச் டிஸ்டன்ஸ், இது கே டிஸ்டன்ஸில் அது வந்துட்டு பெரபோலா மேலே போய்ட்டுருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த ஃபார்முலாவே மாறிடும் எல்லாமே. ஸோ அப்போ வெர்டெக்ஸ் இங்கே 0,0 இருக்குல்ல, இங்கே என்ன அது ஹெச் கம் கே. ஓகே, ஃபோக்கஸ் சொல்லும்போது எஸ் ஆஃப் என்ன என்ன டிஸ்டன்ஸில் மூவ் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு தெரியும் என்ன டிஸ்டன்ஸ் ஏ, ஜென்ரலாக ஏ தெரியும், இது மாதிரி டிஸ்டன்ஸ் ஹெச் போயிருக்கு இல்லையா. ஸோ ஏ ப்ளஸ் ஹெச் அண்ட் ஹைட் வந்து கேனால ஏ ப்ளஸ் ஹெச் கம்மா கே ஃபோக்கஸ். ஸோ லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் ஹெச், ஆப்போசிட்டில் அப்படி இருக்கும் அது டைரக்ட்ரிக்ஸ் எக்ஸஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ ப்ளஸ் ஹெச். ஸோ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் அதே தான் சேம் 4a. ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா, ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே இருக்கும்போது ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4a இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஹெச். ஜென்ரல் ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா ஓப்பன் ரைட்னா ஒய் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4ax. வெர்டெக்ஸ் வந்து 0,0 இருக்கும்போது இதில் வெர்டெக்ஸ் வந்து ஹெச் கமா கேர்னால ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4a இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஹெச். திஸ் இஸ் வாட் ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா. அண்ட் ஆக்சிஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு கே, ஒய் இஸ் ஈக்குவல் டு கே. நெக்ஸ்ட் வெர்டெக்ஸ் பிகாஸ் எக்ஸ் ஆக்சஸ்னால் ஒய் இஸ் ஈக்குவல் டு 0 வரும், இங்கே வந்துட்டு ஒய் ஈக்குவல் டுன்னா இருக்கும் கே இருக்கும், அதனால் ஒய் இஸ் ஈக்குவல் டு கே எடுத்துருக்கேன். ஓகே, வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே, ஃபோக்கஸ் எஸ் ஆஃப் ஏ ப்ளஸ் ஹெச் கமா கே அண்ட் லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் ஹெச். ஃபோக்கஸில் எக்ஸஸ் ஈக்குவல்ட்டுன்னா இருக்குது அதை வந்து லேட்டஸ்ட் ரெக்டம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் என்ன இருக்கும் டைரக்ட்ரிக்ஸ், ஆப்போசிட்டில் மைனஸ் ஏ ப்ளஸ் ஹெச். ஸோ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் 4a. ஸோ திஸ் இஸ் டைப் 1. Totally we have 4 types of parabola. So first type is our, the next is type 2, open leftward, open leftward. So vertex on the 0,0 irukumbodhu adhe the same v in the 0,0 inda pakkam irundha pala ipo inda pakkam irukku avladhan. Focus solumbodhu minus a comma 0 idhula solumbodhu enna irundhi a comma 0 nu sonnale open rightward la inga minus a comma 0 nu irukum. So latest rectum focus mele pass agiradhu idhula line vandhi latest rectum எக்ஸஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னா டைரக்ட்ரிக்ஸ் இருக்கும், எக்ஸஸ் ஈக்குவல் டு ஏ இருக்கும். ஸோ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் 4a. ஸோ இதுதான் ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா.
என்ன மட்டும் மரம் இந்த பக்கம் இருக்கும்போது ஓப்பன் ரைட் ரைட் வேர்ட் பாசிட்டிவ் ஓப்பன் லெஃப்ட் வேர்ட் சொல்லும்போது நெகட்டிவ் சைட். ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் பரபோலா வை ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் ஏ எக்ஸ். அந்த என்ன ஆக்சஸில் இருக்குது அந்த டயக்ராம் எக்ஸ் ஆக்சஸில் இருக்குது, தென் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ ஆக்சஸ் வெர்டெக்ஸ் வி ஆஃப் ஜீரோ கமா ஜீரோ ஃபோக்கஸ் மைனஸ் ஏ கமா ஜீரோ லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ டைரக்ட்ரிக்ஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ அப்படிங்கிறது. ஸோ டைரக்ட்ரிக்ஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ. ஸோ ஓப்பன் லெஃப்ட் வேர்ட் வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே அதே மாதிரி தான் இங்கே இருந்துச்சு இல்லையா அந்த டயக்ராம் அப்படி கொஞ்சம் மேலே போயிருந்துருக்கோம் பேரலாக இருக்கும் எக்ஸ் ஆக்சஸ் பேரலாக இருக்கும். ஸோ ஹெச் கமா கே இருக்கும்போது ஈக்குவேஷன் ஆஃப் பரபோலா ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் ஏ இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஹெச். ஸோ ஆக்சஸ் சொல்லும்போது ஒய் ஈக்குவல் டு கே இங்கே ஒய் இஸ் ஈக்குவல் டு வாட் கே. ஸோ நெக்ஸ்ட் வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே நெக்ஸ்ட் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஹெச் மைனஸ் ஏ கமா கே ஹெச் மைனஸ் ஏ ஆர் ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் ஹெச் கமா கேன்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு லேட்டஸ்ட் ரெக்டம் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஹெச் மைனஸ் ஏ அண்ட் டைரக்டிக்ஸ் ஹெச் ப்ளஸ் ஏ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ. ஸோ திஸ் இஸ் வாட் டைப் டூ. நெக்ஸ்ட் டைப் த்ரீ ஃபஸ்ட்டு டைப் ஒன் ஓப்பன் ரைட் வேர்ட் பார்த்தோம், இப்போ நெக்ஸ்ட் ஓப்பன் லெஃப்ட் வேர்ட் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் டைப் த்ரீ ஓப்பன் அப்வேர்ட். ஸோ ஓப்பன் அப்வேர்ட் வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ இருக்கும்போது ஸோ ஓப்பன் அப்வேர்ட் இது ஒய் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர் ஏ ஒய் ஈக்குவேஷனை பெறப்பட வந்து எக்ஸ் ஸ்கொயர் ஓப்பன் ரைட் வேர்ட்னா ஒய் ஸ்கொயர் ஓப்பன் லெஃப்ட் வேர்ட்னா ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் ஏ எக்ஸ். இது ஓப்பன் அப்வேர்ட் சொல்லும்போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஃபோர் ஏ ஒய். ஸோ வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ அண்டு ஃபோக்கஸ் ஜீரோ கமா ஏ இதில் பார்க்கும்போது என்ன பார்த்தோம் ஏ கமா ஜீரோ பார்த்தோம், இங்கே பார்க்கும்போது மைனஸ் ஏ கமா ஜீரோன்னு பார்த்தோம், இப்படி பார்க்கும்போது ஜீரோ கமா ஏ அதே ஓப்பன் டவுன் வர்டுன்னு ஜீரோ கம் மைனஸ் ஏன்னு பார்க்குறோம் அவ்வளோதான். ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஃபோக்கஸ் ஜீரோ கமா ஏ ஃபோக்கஸ் மேலே என்ன பாஸ் ஆகணும் லேட்டஸ்ட் ரெக்டம் ஒய் இஸ் ஈக்குவல்டி ஏன்னா இங்கே ஒய்னுடைய வேலை தான் இருக்குது ஒய் இஸ் ஈக்குவல்டி இது ஆப்போசிட்டில் டைரக்ட்ரிக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. ஸோ ஈக்குவேஷனாக பெறப்போலாம் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர் ஏ ஒய் ஆக்சஸ் இந்த ஆக்சஸில் இருக்க டயக்ராம் ஒய் ஆக்சஸ். ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அண்ட் வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ ஃபோக்கஸ் ஜீரோ கமா ஏ அண்ட் லேட்டஸ்ட் ரெக்டம் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ அந்த டைரக்ட்ரிக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ அந்த லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ. ஸோ திஸ் இ ஓப்பன் அப்வர்ட் வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ இருக்கும்போது பேரல இது அலாங் எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸில் இருக்கும்போது இதே வந்துட்டு ஹெச் கமா கே இருக்கும்போது வெர்டெக்ஸ். ஸோ இதுதான் வந்து எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ் வெர்டெக்ஸ் வந்து ஜீரோ கமா ஜீரோ. ஸோ அதில் இருந்துட்டு ஹெச் கமா கே வந்துட்டு வெர்டெக்ஸாக இருக்கும்போது ஹெச் கமா கே வெர்டெக்ஸாக இருக்கும்போது ஃபோக்கஸ் வந்துட்டு ஹெச் கமா ஏ ப்ளஸ் கே ஹெச் கமா ஏ ப்ளஸ் கே ஃபோக்கஸ் மேலே என்ன பாஸ் ஆகுனா லேட்டஸ்ட் ரெக்டம் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் கே அதுக்கு ஆப்போசிட்டில் டைரக்ட்ரிக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ ப்ளஸ் கே. ஓகே ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் பெரபோலா ஓப்பன் அப்வர்ட் அது வெர்டெக்ஸ் ஹெச் கமா கே சொல்லும்போது எக்ஸ் மைனஸ் ஹெச் த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர் ஏ இன்ட்டு ஒய் மைனஸ் கே ஆக்சஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஹெச் வெர்டெக்ஸ் வி ஆஃப் ஹெச் கமா கே ஃபோக்கஸ் எஸ் ஆஃப் ஹெச் கமா ஏ ப்ளஸ் கே லேட்டஸ்ட் ரெக்டம் ஏ ப்ளஸ் கே ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் கே அண்ட் டைரக்ட்ரிக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் கே அண்ட் லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ. ஸோ த நெக்ஸ்ட் ஓப்பன் டவுன் வேர்ட் ஓப்பன் டவுன் வேர்ட் வெர்டெக்ஸ் வந்து ஜீரோ கமா ஜீரோ இருக்கும்போது எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ் ஸோ வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ இதில் வந்துட்டு ஓப்பன் டவுனாக இருக்குது அதனால் திஸ் இஸ் கால்டு ஓப்பன் டவுன் வேர்ட் பரபோலா. ஸோ வெர்டெக்ஸ் ஜீரோ கமா ஜீரோ ஃபோக்கஸ் ஜீரோ கமா மைனஸ் ஏ ஃபோக்கஸ் மேலேனா பாஸ் ஆகும் லேட்டஸ்ட் ரெக்டம் ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ அதோட பேரல ஆப்போசிட்டில் என்ன இருக்கும் டைரக்ட்ரிக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஃபோர் ஏ. ஸோ ஈக்குவேஷன் பரபோலா எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் ஏ ஒய் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ
and vertex v of 0 comma 0 and focus 0 comma minus a, focus on 0 comma minus a, and lattice rectum y is equal to minus a, directrix y is equal to a, length of lattice rectum 4a. So in the next, open downward vertex h comma k, open downward vertex h comma k. So first x-axis, y-axis. So vertex on the tenna solranga inge vandu 0 comma 0, vertex 0 comma 0, h comma k irumbodhu open downward idu, inge focus irukum, focus h comma minus a plus k, opposite la enna irukum directrix y is equal to a plus k, inge latest rectum y is equal to minus a plus k, idu opposite la directrix y is equal to a plus k. So equation of parabola x minus h the whole square is equal to minus 4 into y minus k. So axis y axis x is equal to what, x is equal to h. The next focus v of h comma minus a plus k, and latest rectum y is equal to minus a plus k, and directrix y is equal to a plus k, length of latest rectum 4a. So these four types of parabola, it's a very important. So we have to use this parabolas, we have to solve this problems in exercise. Okay, clear? Thank you, children.